Hi friends, welcome to Rasika Rusika Seema's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது chicken biryani. வீட்லயே நம்ம chicken biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்புல தான் செய்ய போறோம் நம்ம chicken biryani. பாத்திரத்தை வச்சிட்டு நம்ம எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு சைஸ்க்கு தகுந்த பாத்திரத்தை வச்சிட்டு எண்ணெய், பிரிஞ்சி இலை, பட்டை, வெங்காயம். நம்ம பிரியாணிக்கு வந்து யூசுவலா வந்து என்ன போடுவோம் நம்ம தாளிக்கிறப்ப போடுமோ அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்க வேண்டியதுதான். நான் வந்து பாத்திரம் சூடான பிறகு போட்டேன்னா ஈஸியா வந்து சீக்கிரம் வந்து வதக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணோன்னாக்கா ஈஸியாக வந்து ஃப்ரை ஆகிடும். புதினா, கொத்தமல்லி கால் கட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நான் வந்து 1.5 கிலோ சிக்கனுக்கு 2 கிலோ அரிசி போட்டிருக்கேன், சீரக சம்பா அரிசி. இப்போ வந்து வெறும் மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்தா தான் நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸ் கிடைக்கும் பிரியாணிக்கு. கலர் வந்து சேர்க்க போகிறதில்ல நான். இப்போ எண்ணெயிலே நம்ம மிளகாய்த்தூள் போட்டால் தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஆரஞ்சு கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா இப்போவே பாருங்கள் ரெட்டிஷாக நல்லா செவந்து போயிடுச்சு. இப்போ வந்து தயிர், நல்லா புளிச்ச தயிர் வந்து கெட்டி தயிர் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டோன்னாக்கா அது நல்லா ஸ்மெல் கொடுக்கும். நம்மளுக்கு ஸ்மெல் கொடுத்துட்டு வந்து சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், ரைஸும் சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு இந்த எண்ணெயிலே போட்டோன்னா தயிர் வந்து நல்லா இன்னும் நெய் ஸ்மெல் வரும் நமக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு கிலோக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதோட அளவெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் தக்காளியும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து தக்காளி கரைஞ்சிட்டு பிறகு அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நெருப்பு வந்து நம்ம கரெக்டாக போட்டுக்கணும். ஸோ பாருங்கள் நல்லா வதங்கிட்டுக்குது, நல்லா கலரும் வந்து நல்லா கலர் கொடுத்துருக்குது. ஸோ பிரியாணி வந்து பெரிய விஷயம் இல்லை, நம்ம செய்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம செய்கிறோம், நம்ம வீட்டிலே வந்து அளவாக அழகாக செஞ்சிடலாம். ஸோ நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, வாசனையும் நல்லா கமகமன்னு வரும். இதில் மசாலா நமக்கு பிரியாணிக்கு வந்து முதல்ல வந்து மசாலா நல்லா வதங்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டு. வந்து நம்ம அப்படியே போட்டோம் இப்படி 2 கலர்னோம் அப்படின்றதுலாம் கிடையாது. நல்லா வதங்கணும். வதங்கிட்டு அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து வச்சுருக்கோம். வேணும்னா சிலர் வந்து அதை தயிர் கூட சேர்த்து வச்சுக்குவாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி தயிர் வந்து இதில் சேர்த்துனால தயிர் தேவையில்லை. இப்போ சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ லெமன் ஜூஸ் வந்து நம்ம இப்போவே விட்டுக்கிட்டால் தான் கறியோடு சேர்ந்து அந்த புளிப்பு தன்மை, அந்த சாஃப்ட்னஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் வந்து லெமன் ஜூஸ் இப்போ சேர்த்தனாக்கா இன்னும் வாசனை வந்து நமக்கு ஜாஸ்தியாக கொடுக்கும். அது பிரியாணி ஸ்மெல் ஃப்ளேவர்ஸ்லாம் பயங்கரமாக வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடி பிடிக்காத மாதிரி இப்போ வந்து கிளறி இருக்கும். ஆல்ரெடி வந்து இது அளவு தண்ணி தான். ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கணும். நம்ம எதில் வந்து அரிசியை அளக்குறோமோ அதில் 2 பங்காக நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக வந்து நம்ம பிரியாணிக்கு தண்ணி ரெடி பண்ணலாம். அந்த தண்ணியை தான் நான் கொஞ்சமாக விட்டு நான் வந்து கலர் இப்போ அது நான் யூஸ் பண்ணுற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இப்போது நான் ஊற்றியாச்சு இதில். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு காரம், உப்பு, எல்லாம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிக்கிற டைம் இது. ஸோ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிறோம். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். சிக்கன் பார்த்திங்கனாக்கா ஒரு 3/4 பாகத்துக்காக சிக்கன் வந்து ஆல்ரெடி ஈஸியாக நல்லா வெந்துடும். ஸோ ஒரு 3/4 பாகம் வந்து வெந்த பிறகு நம்ம வந்து அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நான் நல்லா நம்ம சமைக்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே அரிசி வந்து ஊற போட்டு, எந்த அரிசி நம்ம செய்கிறோமோ அந்த அரிசி ஊற போட்டணும். சீரக சம்பாவோ பாசுமதியோ இல்லைனாக்கா நம்ம இதுக்கு சோனா மசூர் அரிசி கூட நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஸோ அது வந்து ஸ்டீம் ரைஸ் ஆக்சுவலி சோனா மசூரின்றது வந்து ஸ்டீம் ரைஸு. எந்த ஸ்டீம் ரைஸாக இருந்தாலும் நம்மள பிரியாணிக்கு வந்து தண்ணி தான் வந்து கரெக்டான, அதில் எது யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஒரு பங்கு அரிசினா 2 பங்கு தண்ணி வச்சிடணும், அவ்வளோதான். ஊற போட்டுட்டோனாக்கா தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடாது, மீடியமாக வைக்கணும். அப்போ ஏன்னா வந்து ஊறின அரிசி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா தண்ணி இழுக்காது. ஸோ நமக்கு வந்து இப்போ பாருங்கள், தண்ணி வந்து அரிசி போட்டது வந்து நல்லா தண்ணி வந்து இழுத்து சுண்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுதான் பாருங்கள், இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் தம் போட்டுடலாம். அவ்வளோதான். சிம்பிளான விஷயம் வந்து பிரியாணி செய்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. நம்மளுக்கு பிரியாணின்றது டேஸ்ட்டு வரணும், அரிசி சாதம் பார்த்தோன்னா உதிரி உதிரியாக இருக்கணும், பலபலன்னா, அவ்வளோதான். இதுதான் மெயின், நம்ம செய்கிறது தான் பிரியாணி. ஸோ அவ்வளோதான். நம்ம இது வந்து கொஞ்சம் நிதானமாக நம்ம மைண்டு ரிலாக்ஸாக வச்சு செஞ்சோனாக்கா ஈஸியாக செஞ்சு விடலாம். ஸோ இப்போ பார்த்துருங்க, அவ்வளோதான். தண்ணி நல்லா இழுத்து வச்சு மூடி போட்டு அடியில் இருக்கிற நம்ம நெருப்பெல்லாம் எடுத்து கொஞ்சம் அது ஈக்குவல் தம்மு கொடுக்கணும் இல்லையா, மேலேயும் கீழேயும் வந்து சூடு பரப்புனால அடியில் இருக்கிற நெருப்பெல்லாம் எடுத்து மேலேயும் போட்டுடுறோம். தண்ணியெல்லாம் இழுத்துட்டு பிறகு கொஞ்சமாக இருக்கிறப்ப நம்ம போட்டுடுறோம், அவ்வளோதான். நம்ம இந்த ரைஸ் பார்த்திங்கனாக்கா ஈஸியாக நல்லா வெந்துட்டு இருக்கும். நல்லா வந்து அந்த தம்மிலே பார்த்திங்கன்னா அந்த சூட்டில் மேலும் கீழும் சூடில் வந்து ரைஸ் வந்து நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிவிட்டு பல நமக்கு கிடச்சிடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 10 to 15 நிமிஷம் நம்ம தம் போட போகிறோம். எவ்வளோ பிரியாணி வந்து நம்ம பெருசு அவ்வளோ கேஜி கணக்கில் செய்யப்பட்டல, வீட்டுக்கு தேவையானது 1 கிலோவோ 2 கிலோவோ தான் செய்வோம். ஸோ அது இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தோன்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எனக்கு ஒரு இது இப்போ நேட்டிவ் பிளேஸில் இருக்கிறதுனால இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் வந்து வெளியில் வச்சு செய்கிறது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 10-15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அது ஒரு வெயிட்டுக்காக நான் ஒரு சுடுதண்ணி வச்சுருந்தேன். ஸோ பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா சீரக சம்பா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கூடாது, ரொம்ப கம்மியாக வச்சிடக்கூடாது. ரொம்ப கம்மியாக வச்சிட்டாலும் குச்சியாக அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ரைஸ் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் மெத்துன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றப்போ சாஃப்டாக நல்லாயிருக்கும் சார். ஸோ அந்த மாதிரி பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. நீங்களும் வந்து இது வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ சிம்பிளாக ஈஸியாக சிக்கன் பிரியாணி வீட்டில் நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்த்துக்கலாம். தேங்க்யூ ஸோ மச். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.